நம்ம வந்து பகவான் குணங்கள் வச்சுக்கலாம். அந்த லெவலுக்கு we can go. ஹையஸ்ட் வந்து 78% பிரம்மா. அந்த லெவல் ஆஃப் குவாலிட்டிஸ் we can take. அத்தாஜி, நம்ம அந்த மாயா இதுல சிக்கி இருக்கனால பகவான நம்ம மறந்து போயிருந்தனால நம்ம வேறுபட்டு போயிடுறோமா மாதாஜி? பேசிக்கலி நம்மளோட குணங்கள் மேக்ஸிமம் 78 தான் வரும். மாயானால நம்ம நம்ம ஆண்டவனே நினைக்கிறது இல்ல. அதனால நம்ம இந்த இதுல துன்பத்துல வந்து மாட்டிக்கிறோம். போத் வேஸ் இங்க வரதால கிருஷ்ணரை மறந்துடுறோம். நம்ம நம்மளை பத்தி நினைக்கிறதால இங்க வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சால்வ். மாதாஜி என்ன செய்யறதுனால பிரம்ம நிலைக்கு உயர்றாங்க மாதாஜி? சேவை செய்யறதுனாலயா? பிரம்ம நிலை அப்படின்னா யூ மீன் டு சே, ஆமா மத்த பிரபு, எல்லாமே சாண்டிங், சேவை, படிக்கிறது, ஸ்ரவணம், நீ ததா செய்யணும். வை சேவை செய்யணுமா இல்ல எங்க கேட்டேன், எங்கேயா பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக்ல கேட்டேனான்னு தெரியல. சேவை பண்ணணுமா நம்ம, இல்ல நம்ம ஸ்ரவணம் கேட்கணுமா? எது ஜாஸ்தியா பண்ணணும்? எது பண்ணணும் ஃபர்ஸ்ட்? பண்ணணும் மாதாஜி. ஃபர்ஸ்ட் செகண்ட்னு கேட்கல, நம்மளுக்கு எது எது வாட் வி ஷுட் டு, சேவையா ஸ்ரவணமா? ஹையஸ்ட் இது வந்து ஸ்ரவணம் தான். ஆக்சுவலி நம்ம ரெண்டுமே பண்ணணும். ஏன்னா ஸ்ரவணம் பண்ணா பிராக்டிகலி அப்ளை பண்றது சேவை, ரைட்? பிராக்டிகலா எப்படி பண்ணுவோம்? கேட்டுட்டு தானே எந்த மாதிரி செய்யணும்னு தோணும், தெரியும். பாயிண்ட் ஸ்ரவணம் அதுல வராது. கேட்டுட்டு என்ன பண்றதுன்றது ஸ்ரவணம்ல வராது. கேட்டுறது வந்து நான் எப்படி சமைக்கணும்ன்றது நான் கேட்டுட்டு பண்றது வில் நாட் கம் அண்டர் ஸ்ரவணம். ஸ்ரவணம்ன்றது கிருஷ்ணரை பத்தின கதைகள் உண்டிதான், ரைட்? ஸோ பேசிக்கலி இங்க வந்து நான் மீன் பண்ண கேள்வி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விச் ஷுட் பி ஃபோக்கஸ் மோர் ஆன், பாகவதமா இல்ல பஞ்சராத்திரிக விதிகளா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சராத்திரிக விதி. டிடி வர்ஷிப் இல்ல, நம்ம வீட்டுல பண்ற எல்லாமே அந்த கேட்டகரியில வரும். சேவை பண்றது எல்லாமே எப்படி சேவை செய்யணும்ன்றதெல்லாம் அதுல வரும். ஆனா நம்ம பாகவதம் இருந்தாதான் நம்ம வந்து அதை வந்து பியூரா பண்ண முடியும். பியூரிட்டி ஒண்டி இல்லாம நம்மளுக்கு அட்டாச்மெண்ட்டும் இருக்கும் சேவைக்கு. இல்லைன்னா சேவை பண்றது டியூட்டி மாதிரி ஆயிடும். வீட்டுல சில தடவை நிறைய தடவை நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம்ல, அச்சோ பண்ணியே ரொம்ப டயர்டா இருக்குப்பா, எதுக்குதான் நம்மளுக்கு பிரேக்கே கிடைக்காதான். நான் ஃபீல் பண்ணிருக்கேன் 2-3 தடவை. ரொம்ப ஆஃபன் இல்லை, பட் வெரி ஐ ரியலி நீட் அ பிரேக் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் விஷயத்துல நம்ம எப்பமாவது ஐ ரியலி நீட் அ பிரேக்னு ஃபீல் பண்ணிருக்கோமா? இல்ல, ரைட்? ஸோ அதனால வந்து ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் சேவை. ஆனா இது எதனால நம்ம ஃபீல் பண்றது இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஸ்ரவணத்துல புரியுது, ரைட்? அது அது இருந்தாதான் பண்ண முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அபிசேத்து துராச்சாரியா பஜதாமா மன்னனிய பாக், நம்ம விழுந்துருவோம். எதுக்கு விழுவோம்னா நம்ம வந்து நம்மளோட ஸ்ரத்தா வந்து அனன்யா இருக்கலாம், பட் இட் வில் பிகம் மோஸ்ட்லி கால் லோக பரம்பரை ஜாட்ட ஸ்ரத்தா. லோக பரம்பரை ஜாட்ட ஸ்ரத்தானா என் தாத்தா சொன்னாரு பண்றேன், என் முத்தாத்தா சொன்னாரு பண்றேன்னு. ஆனா யூ ஓன்ட் நோ தி ரீசன் தெரியாததால நம்மளுக்கு வந்து இன்வால்வ்மெண்ட் இருக்காது. இன்வால்வ்மெண்ட் இருக்கும், ஆனா தப்பா பண்றோமா இல்லையான்னு தெரியாது. அதுல துப்புன்னு விழுந்துரும். மாதாஜி ஒண்ணு கேட்டுக்கிட்டுமா மாதாஜி? கேளுங்க. நம்ம வந்து சிரவணம் பண்ண பண்ண நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம போக போக ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சேவை செய்யற அந்த ஒரு இது வந்துரும்ல மாதாஜி? என்ன சொல்றீங்க? சிலருக்கு வந்து போத் வேஸ் மாதாஜி. சிலருக்கு இல்லாம கூட இருக்கும். சிலர் வெறும் சேவை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, சிரவணமே பண்ண மாட்டாங்க. வெறும் சேவை ஆபீஸ் மாதிரி ஆயிடும். அப்புறம் ரெண்டு செய்ய நம்ம கான்சியஸ்ல வருவோம், கிருஷ்ணா கான்சியஸ்ல ரெண்டுமே பியூரிஃபை ஆகணும் பேரலா. எத்தனை பேர் இந்த கிளாஸ்ல சேவை செய்யாம இருக்கீங்க? நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு பேர் பேசுறீங்களே, ரைட்? ஏன் சேது மாதாஜி உங்களே எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்க சேவைக்கு ரெடியா இருக்கீங்க இல்லையா? ஐ வாண்ட் டு டூ சாண்டிங் நான் இதுன்னு. இப்போ நீங்களும் 5 இயர்ஸா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு டக்குன்னு தோணுச்சுல, இப்போ உங்களோட ரூம் கிளாஸ்மேட்ஸே நம்ம எத்தனை பேர் இருக்கோம் பக்தி சாஸ்திரியில? 5 இயர்ஸ் அப்புறம் உங்களுக்கு தோணுச்சு, மத்தவங்களுக்கு இன்னும் தோணல, கரெக்டா? சோ அதனால கண்டிப்பா சேவை ஆல்ரெடி கிளாஸ் எடுக்கிறேன் மாதாஜி, ஸ்லோகா ரெசிடேஷன் சொல்லி அதுதான் சொல்றேன். உங்களுக்கு தோணுன மாதிரி உங்களுக்கு ஸ்லோகா வருது, நீங்க எடுக்கிறீங்க. மத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வரும்ல. ஃபர்கெட் இது. ஒரு ஆன்லைன்ல போயிட்டு ஒரு மியூட் பண்ணலான்ற கோர்ஸ் வேலையாவது எல்லாராலையும் முடியும். ஆனா ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஏன்னா சேவைன்றது வந்து எவ்ரிபடி வில் நாட் வாண்ட் டு டூ. ஆனா பிராக்டிக்கலா பண்ணாதான் நம்மளுக்கு வரும். அதுக்கு சொல்றேன், நீங்க எடுக்கிறது ஸ்லோகா விடுங்க. மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஸ்லோகா வரலன்னு. ஏதாவது ஒரு சேவை செய்யலாம் இல்லையா? அதாவது அன்மியூட் பண்ணலாம், இல்ல இவங்க படிச்சுட்டு இருக்காங்க இன்னொருத்தங்க படிங்கன்னு சொல்லலாம். சேவை பண்ணணும் ஆசை இருந்தா கிருஷ்ணர் வழி காட்டுவாரு. ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன். ஆனா நிறைய வெறும் சேவையிலேயே இன்வால்வ் ஆயிட்டு இல்லைன்னா என்ன ஆயிடும்னா நம்ம செய்யற சேவை கூட ரொம்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆயிடும். ஓகே இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு போயிடும். வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண சூரிய சமா மாயா அந்த காரா யான் க கிருஷ்ணா தானை மாயா க அதிகாரா இது ஒண்டி சொல்லிட்டு வீல் வைன். Krishna sarva samamaya haya antakara yakan Krishna Hare Krishna. Yes, Dhanisha ma'am, I'll make a move, ma'am.
Yeah, no issues actually. ஹரே கிருஷ்ண மாதாஜி. See, ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி ஏகாதசி எல்லாருக்குமே எல்லாருக்கும். மார்னிங் 3 o'clock வந்து நீங்க எல்லாருமே வீட்ல எழுந்து நீங்க கண்டிப்பா 3 மணியோ 3:30 மணிக்கோ எழுந்து நீங்க ஜெபம் பண்ணுவீங்க. இல்ல கம்மியாவே 4 மணிக்கு எழுந்தா கூட எழுந்து நீங்க டில் 4:30 வரைக்கும் இந்த லிங்க் ஓப்பனா இருக்கும். ஒரு மாலை பண்றவங்க கூட அதுல சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா பக்தர்கள் கூட்டத்தோட சேர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து நல்லாவே வந்து அதிகரிக்கும். அதாவது தூய்மை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜினா என்ன? பரிசுத்தமா அந்த நாம ஜபங்களை சொல்வதற்கு நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, அதனால எல்லாருமே யாரெல்லாம் ஜாயின் பண்றாங்களோ ஒரு ரவுண்ட் மாலை பண்ணிடுறாங்க. ஸோ ஆனா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கிடைக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதே லிங்க்ல 3 மணிக்கு யார் இருக்காங்களோ இல்லையோ நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொருத்தரா வந்து ஜாயின் பண்ணி இன்னைக்கு 12 or 13 மெம்பர்ஸ் ஜாயின்ட் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இட் இஸ் லைக் கூட்டத்தோட சாது சங்கத்தோட இருந்து நம்ம செய்யறது வந்து இது அப்படியே எடுத்துட்டு போனோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே இந்த பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகரிக்கும். சரிங்களா? நம்ம ஒரு காங்கிரிகேஷன் மாதிரி தமிழ் காங்கிரிகேஷன் நல்ல ஸ்ட்ராங்கா வந்து எடுத்துட்டு போகணுன்றது. அதனால உங்களை வந்து நான் ஃபோர்ஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. ஸோ இட் இஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. நீங்க எனிவே வீட்ல தனியா தான் பண்ண போறீங்க. மியூட்ல வச்சிருங்க, சவுண்டை குறைச்சிருங்க. குறைச்சிட்டு நீங்க வந்து நீங்க பாடு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஒரு மாலை வந்து அன்மியூட் பண்ணி பண்ணலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து யூ கேன் டேக் த ஆப்பர்ச்சுனிட்டி. மாதாஜி அது 3:30 இருந்தா 3 இன்னைக்கு நான் கொஞ்சம் 3ல இருந்து இருக்கு. நீங்க எத்தனை மணிக்கு உங்களுக்கு ஆகிறதோ அத்தனை மணிக்கு 3 to 4:30க்குள்ள. லேட்டா தான் மாதாஜி வந்து நோ ப்ராப்ளம். 3 to 4:30க்குள்ள வாங்க. வாங்கல மாதாஜி. நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. ஸோ 4:30க்கு மங்களாரத்துக்கு போயிட்டு அப்படியே அங்கிருந்து ஜபத்தை பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஜபத்தை அங்க கண்டினியூ பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேங்க. ஓகே, ஸோ தட் உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். நீங்க 4:30ல இருந்து நீங்க 5:10 ஆயிடுது நமக்கு மங்களாரத்தி முடியறதுக்கு. 5:10ல இருந்து நீங்க 6க்கு வந்து மேக்சிமம் வந்து ஒரு 7-8 ரவுண்டு தான் உங்களால பண்ண முடியும் இல்லையா? ஆமா அதுக்கு மாதாஜி. மேல பண்றது கஷ்டம். அதனால நீங்க அதுக்கு முன்னாடியே இந்த 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்து பண்ணுவீங்க இல்லையா? அது வந்து ஒரு 7-8 ரவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா பிஃபோர் 6 o'clock நீங்க வந்து யூ கேன் கம்ப்ளீட் 16 ரவுண்ட்ஸ். ஸோ யாரெல்லாம் வந்து 4 ரவுண்டு 8 ரவுண்டு பண்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஊக்குவிச்சு அவங்கள வந்து 16 மாலை பண்ண வைக்கலாம். பிற்காலத்துல அவங்களையுமே வந்து தீட்சை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ வி ஹாவ் டு க்ரோ டுகெதர். காங்கிரிகேஷன் வந்து இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து நம்ம மேன்மேலும் வந்து இந்த பக்தியில வந்து முன்னேற முடியும். ஓகே, பக்தி என்பது இப்ப மாதாஜி உங்களை கேட்டாங்க இல்லையா, சேவையா சிரவணமான்ட்டு. சிரவணம் வந்து நம்மளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். ஆனா சேவை இல்லாம நம்மளால கண்டிப்பா யூ கேன் நாட் க்ரோ. பிசிக்கல் சேவா கண்டிப்பா பண்ணணும். நமக்கு கோயில்ல போய் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா வீட்லயுமே பகவானுக்காக நாம தொண்டு பண்ணணும். ஓகே, இப்ப இந்த சாது சங்கத்துல இணைஞ்சு நீங்க வந்து அந்த ஜபம் பண்றது இல்லையா, கூட்டு பிரார்த்தனை எப்பவுமே நல்லது ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஜென்ரலா நம்ம சொல்லணும்னாலும் தமிழ்ல வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய கோயில்கள்ல கூட்டு பிரார்த்தனை நடந்தது. கூட்டு பிரார்த்தனை நடந்ததுன்னா இது இப்படிதான் இல்லையா? ஆனா அங்க பிசிக்கலா ஜனங்க கூடி உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. நாம இப்போ பிசிக்கலா முடியாது. ஆனா எல்லாரும் மனதளவுல இந்த இடத்துல இறைவனுக்காக இணைந்து நாம வந்து தொண்டாற்ற வேண்டும். ஒன் மோர் திங், நீங்க ஜபம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து எங்கெங்கயோ மனசு அலைபாயும் இல்லையா? ஆனா அந்த காலம்பர காலத்துல உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சு உட்கார வைக்க முடியும் மனசை. ஆனா ஒண்ணு நினைங்க, பகவானே எனக்கு உன் சேவையில எனக்கு வாய்ப்பு கொடு, உங்களுடைய சேவை செய்வதற்கு எனக்கு அருள் புரியுங்கோ அப்படின்னு மனசுல எண்ணிண்டே நீங்க வந்து உங்களுடைய நாம ஜபங்களை வந்து சொல்லுங்க. அப்ப போக்கஸ்டா பகவானே எண்ணக்கூடிய அந்த மனசு வரும். ஏன்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரம் எதை பற்றி சொல்கின்றது என்றால், அதாவது பகவானிடத்திலையும் தாயாரிடத்திலுமே கேட்கறது, ராதை தாயிடத்திலுமே நாம கேட்கறது, ராதை தாயை போன்று நம்ம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுக்கான வாய்ப்பை கொடுங்கோ அப்படின்னு தான். ஏன்னா சேவையில அவங்கள விட உயர்ந்தவங்க யாரும் கிடையாது, மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அதனால அவர்களிடத்துல நம்ம தாய் உளம் எப்பவுமே வந்து சுலபமா வந்து கருணை புரியும் இல்லையா? சோ எப்பவுமே கருணைக்கு வந்து முதல்ல தாயை தான் சொல்லுவாங்க. அதனால அந்த தாயிடத்துல நாம கேட்கும் பொழுது நமக்கு பக்தி பாவத்தை வந்து அவ வாரி வழங்கி கொடுப்பா. மேலும் இந்த மங்களாரத்தியை வந்து நீங்க கண்டிப்பா எல்லா குரூப்ஸ்லயுமே சொல்லணும். டீச்சர்ஸா இருக்கட்டும், அட்மின்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே மங்களாரத்தி வந்து நம்ம இன்னும் அந்த 25ல இருந்து 35க்குள்ளதான் நம்ம வந்து டெய்லி போயிட்டு இருக்கோம். ஆனா நிறைய பக்தர்கள் இருக்காங்க. ஓகே, ஒரு கூட்டத்துல ஒரு செட் ஆஃப் பக்தர்கள் வரோம் இல்லையா?
மினிமம் தமிழ்ல வந்து 100 பக்தர்கள் 120 பக்தர்கள் ஸ்டாக்னண்டா இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஏன் புது புது பக்தர்களை பத்தி நமக்கு அவ்வளவு தெரியாது. ஆனா பழைய பக்தர்களே மினிமம் வந்து 75ல இருந்து 80 பேர் இருக்கோம் நம்ம. ஸோ ஆனா எல்லாருமே கான்ஸ்டன்டா வந்து வர்றது கிடையாது இல்லையா? மியூட்ல இருந்து வீட்ல தொந்தரவா இருந்தாக்கா மியூட் பண்ணிடுங்க நீங்க. ஓகே, சவுண்ட வந்து குறைச்சிடுங்க. போன்ல வந்து குறைச்சிட்டு நீங்க நானே என்ன பண்ணுவேன், மியூட் தான் பண்ணிடுவேன். நான் பாட்டுக்கு மனசுல பாடிட்டு கேட்டுப்பேன் நான். ஏன்னா அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வந்து செய்யறது தான். ஆனா உண்மையிலேயே அந்த டிஸ்டர்பன்ஸ் நல்ல டிஸ்டர்பன்ஸ் தான். அது வீட்ல எதுவுமே எதிர்க்கலன்னா, நீங்க மினிமம் லெவல்ல வச்சு நீங்க கண்டிப்பா கேளுங்க. அந்த வைப்ரேஷனே வந்து அவங்களையுமே வந்து பக்தி பாதை இறைவனிடத்துல நீங்க ஒண்ணு வேண்டிக்கோங்க. அந்த மங்களாரத்தி திரை திறக்கும் பொழுது நீங்க, பகவானே, தாயாரே, என்னுடைய வம்சத்துல, என்னுடைய குலத்துல இருக்கக்கூடிய இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உனக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திங்கோ. அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு அந்த பிராப்தத்தை வந்து இப்ப இல்லைனாலும் எந்த சமயத்துல அவங்கவுங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அந்த பிராப்தத்தை வந்து பகவான் கொடுப்பார், தாயாரும் கொடுப்பாங்க இல்லையா? சிபாரிசு யாரு? தாயார் தானே. அதனால அவங்களும் கொடுப்பாங்க. அதனால நீங்க சோ மனம் உருக பக்தி தொண்டு பண்ணா கண்டிப்பா இறைவனை காணக்கூடிய பிராப்தத்தை பெறுவோம். ஓகே, அதுதான் நமக்கு மிகப்பெரிய சேலஞ்சே இல்லையா? மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவன் திருவடிகளிலேயே நம்ம வந்து நம்முடைய மனசை நிலைப்படுத்துறது தான் நமக்கு பெரிய கஷ்டம். அது ஒண்ணுதான். ஆனா அதுக்கு நம்ம இந்த மாதிரி அவருடைய இதெல்லாமே நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அது மனசு வந்து இறைவனை சுத்தியே இருக்கும். அதனால நீங்க அந்த மார்க்கத்தை நீங்க கண்டிப்பா தேடிக்கணும். ஓகே, ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி வனச்சாரி யமுனதீராவனச்சாரி யமுனதீரா வனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama, Rama Hare Rama, Hare. Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Hare Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare. Rama, Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Rama Rama, Hare Hare. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare. Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே Hare Krishna Krishna, Hare Krishna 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 Krishna, Krishna Hare Hare Hare, Hare Hare Rama Hare Hare Rama Rama, Rama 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 Hare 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 Hare. Hare Krishna Mataji. Hare ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள், கிருஷ்ண உணர்வு வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லாம் இந்த ஏகாதசி உபவாசம் உங்களுக்கு நல்லது ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோட நான் இன்றைக்கான கிளாஸை துவங்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழும் வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 27 ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya நாராயண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Namaskara நரம் செய்வா நரோத்தமம் Naram Chaiva Narottamam தேவிம் சரஸ்வதீம் வியாசம் Devim Saraswati Vyasam ததோ ஜயாம் உதிரயேத் Tato Jayamudhirayet நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு Nashtaprayeshu Aveshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam Bhagavata Sevaya பகவத்யர் உத்தம ஸ்லோகே Bhagavatya Uttamaslokhe பக்தேர் பவதே நைஸ்திகே Bhakti கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நம. கிருஷ்ணா. ததானீமபி பார்ஷ்வவர்த்தினம் ஆத்மஜம் இவானுஷோஷந்தம் கலாவதி மாதாஜி எப்பவுமே அன்மியூட் பண்ணி தான் பேசுவாங்க. ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் அன்மியூட்ல தான் இருக்கிறீங்க. ஓகே, ப்ளீஸ்மா எல்லாருக்குமே அன்போட வேண்டிக்கிறேன். மியூட்ல இருந்து நீங்க எதையாவது ரிப்ளை பண்ணுங்க. ஐ டோன்ட் மைண்ட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஏவா விநிவேஷிதமனா விஸ்ருஜ்ய லோகம் இமம் சஹ மிருகேன கலேவரம் மிருதம் அனுனா மிருத ஜென்மானுஸ்மிருதேர் இதரவன் மிருக சரீரம் அவாவ. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. तदानीमपि पार्श्ववर्तिनम् आत्मजं इवानुशोचन्तम् अभिवीचमानों के एवापि निवेशित मना विसृज्य लोकम् इमं सह मृगेण कलेवरं मृदम् अणोन अमृत जन्मानुस्मृतिर् இதரவன் மிருக சரீரம் அவாப. ததானீம் அச்சமயம் அபி உண்மையில் பார்ஸ்வவர்த்தினம் அவரது மரணப்படுக்கையின் அருகில் ஆத்மஜம் அவரது சொந்த மகன் இவ போன்று அனுசோ சந்தம் அழுது புலம்பி அபிவீகட்சமான கண்டு மிருகே மானேன் ஏவ உறுதியாக அபினிவேஷித மனா அவரது மனம் ஆழ்ந்திருந்தது.
விஷ்ணுஜிய துறந்து லோகம் உலகினை இமம் இந்த சக உடன் மிருகேன மான் கலேவரம் அவருடைய உடல் மிருதம் இறந்து அணு அதன் பின்னர் ந இல்லை மிருத அழிதல் ஜன்ம அனுஸ்மிருதி தனது மரணத்திற்கு முன்பு நிகழ்ந்தவைகளின் நினைவு இதரவத் பிறரை போன்று மிருக சரீரம் மானின் உடலில் அவாப பெற்றார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். அவர் மரணம் அடையும் பொழுது தனது மகனைப் போலவே தன் அருகில் இருந்து தன் மரணத்திற்காக மான் அழுது புலம்புவதை அவர் கண்டார். உண்மையில் அவர் மனம் மானின் உடலின் மீதே ஆழ்ந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வினை இழந்தவர்களை போன்று அவர் இந்த உலகம், மான் மற்றும் தனது பௌதீக உடல் எல்லாவற்றையும் துறந்து மானின் உடலை பெற்றார். அதிலும் கூட ஒரு நன்மை இருந்தது. அவர் மனித உடலை துறந்து மானின் உடலை பெற்ற போதிலும் அவர் தனது முற்பிறப்பில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் எதையும் மறக்கவில்லை. பொருளுரை. பரதர் ஒரு மானின் உடலை பெற்றதற்கும் மற்றவர்கள் தாம் இறக்கும் பொழுது கொண்டிருந்த மனநிலைக்கு ஏற்ப பிற உடல்களை பெறுவதற்கும் இடையே ஒரு வேறுபாடு இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு மற்றவர்கள் தங்கள் முற்பிறப்பில் நடந்தவற்றை மறந்து விடுகின்றனர். ஆனால் மன்னர் அவ்வாறு மறக்கவில்லை. பகவத்கீதையில் எம் வாவிஸ்மரன் பாவம் தெஜதி அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கைந்தேய சதா தத்பாவ பாவிதக. மரிக்கும் வேளையில் மனதில் ஒருவன் இந்நிலை எண்ணி உடல் துறந்தானோ அந்நிலையை அவன் அடைவான் இறுதியில் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வுடலை துறந்த பின் ஒருவன் தான் இறக்கும் போது என்ன மனநிலையில் இருந்தானோ அதற்கேற்ற உடலையே பெறுகிறான். இறக்கும் போது ஒருவன் தனது வாழ்க்கையில் தன்னை கவர்ந்த விஷயங்களை பற்றியே அதிகம் நினைக்கிறான். இவ்விதிக்கு ஏற்பவே பரத மன்னர் இறைவனை வழிபடுவதை மறந்து எப்போதும் மானை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததனால் அவர் ஒரு மானின் உடலை பெற்றார். ஆயினும் அவர் பக்தி தொண்டின் உன்னத ஹரே கிருஷ்ண மாதாஜி நிலையில் இருந்ததினால் அவர் தனது முந்தைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை மறக்கவில்லை. இச்சிறப்பு வரம் அவரை மேலும் அழிவிற்கு ஆகாமல் காத்தது. முன்னைய பக்தி தொண்டின் காரணமாக அவர் மானின் உடலில் இருந்த போதிலும் தனது பக்தி தொண்டினை முடிக்க வேண்டும் என்று கருதினார். ஆகையினாலேயே இச்சுலோகத்தில் மிருதம் அவர் இறந்த போதிலும் அணு அதன் பிறகு நம்ருத ஜன்மம்னு ஸ்மிருதிர் இதரவத் பிறரை போல் அவர் தன் முற்பிறப்பில் நடந்தவற்றை மறக்கவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரம்ம சம்ஹீதையில் கர்மாணி நிர்தகதி சிந்துச்ச பக்தி பாதா பிரம்ம சங்கீதை 54.54 என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இறைவனின் கருணையினால் ஒரு பக்தர் ஒருபோதும் வெல்லப்படுவது இல்லை என்று இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பக்தி தொண்டினை வேண்டுமென்றே அவர் புறக்கணிப்பதால் ஒரு குறுகிய காலத்திற்கு அவன் தண்டிக்கப்படுகின்றான். ஆனால் மீண்டும் அவன் பக்தி தொண்டினை புதுப்பித்துக் கொண்டு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தத்ராபிஹவா ஆத்மனோ மிருகத்வ காரணம் பகவத் ஆராதன சமீஹானுபாவேனானுஸ்மிருதய சம்ருதய புருஷம் அனுதப்யமான ஆக. எஸ் பிரேம மாதாஜி வாசி. தத்ராபிஹவா ஆத்மனோ மிருகத்வ காரணம் பகவத் ஆராதன சமீகானுபவனானு சம்ருத்ய புருஷம் அனுதப்யமான ஆகக. தத்ர பி இப்பிறவியில் ஹா உண்மையில் ஆத்மன அவரது மிருகத்துவ காரணம் மானின் உடலை ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் பகவத் ஆராதன சமாக பக்தி தொண்டின் முதன்மை செயல்களின் அனுபாவேன தொடர்ச்சியினால் அனுஸ்மிருத்திய நினைவு கொண்டு புருஷம் எப்போதும்
தியமானக அனுத்தியமான அனுதாபம் கொண்டு ஆக கூறினார். மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மானின் உடலில் இருந்த போதிலும் பரத மன்னர் தனது முந்தைய வாழ்வின் வலிமையை மிக்க பக்தியினால் இப்பிறவியில் தான் பெற்றிருக்கும் உடலை பற்றி அறிந்து கொள்ள முடிந்தது. தனது முற்பிறவி மற்றும் இப்பிறப்பு போன்றவற்றை கருத்தில் கொண்டு தனது செயல்களுக்காக அவர் மிகவும் மனம் வருந்தி பின்வருமாறு கூறினார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கலாம். அஹோ கஷ்டம் பிரஷ்டோஹம் ஆத்மாவதம் அனுபதாத் யத் விமுக்த சமஸ்த சங்கர்ஷ்ய விவிகத புண்ணியாரண்ய சரணஸ்யாத்மவத ஆத்மனி சர்வேஷாம் ஆத்மானம் பகவதி வாசுதேவ தத் அனுஸ்வரண மனனா சங்கீர்த்தனாரானுது தனானுஷ்மரணாபி யோகேனாசன்ய சகலயாமேன காலேன சமாஹிதம் காசன்னேன மனஸ்தத்து புனர் மம புதஸ்யாரன் மிருகசதும் சுஷ்ராவ வாசி. हरे कृष्णा माता जी. अको कष्टं प्रष्टोगम आत्मवताम अनुपतात्यत् विमुक्त समस्त संगस्य विविकत पुण्यारण्य शरणस्यात्मवद आत्मनि सर्वेषाम् आत्मनां भगवती वासुदेवे तत् अनुस्वरण मनस संगीतनाराधानुनस् मरणापि योगेनासन्य सकल यामेन कालेन समावेशितं समाहितं कात्स्येन मनस् तत्तु पुनर्ममापुतस्यारान् मृगसतुम् अनुपरिसुस्राव. अको कष्டம் அந்தோ என்ன துன்ப நிறைவுடைய வாழ்க்கை. பிரஷ்ட வீழ்ந்து அகம் நான் ஆத்மவதாம் நிறைவு எய்த பெற்ற சிறந்த பக்தர்களின் அனுபதாத் வாழ்க்கை முறையிலிருந்து யத் அதிலிருந்து விழுக்த சமஸ்த சங்கஸ்ய நான் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் வீட்டையும் துறந்த போதிலும் விவிக்த தனிமையான புண்ணிய அரண்ய புண்ணிய வனத்தில் சரணஸ்ய அடைக்கலம் புகுந்து ஆத்மவத உன்னத நிலையில் நிறைவு பெற்று இருந்த ஒருவரின் ஆத்மனி பரமாத்மாவினிடத்தில் சர்வேஷாம் அனைவரின் ஆத்மனாம் உயிர்வாழிகள் பகவதி முழுமுதற் கடவுளுக்கு வாசுதேவே பகவான் வாசுதேவர் தத் அவரது அனுஸ்மரண தொடர்ந்து கேட்டும் மனை நினைத்தும் சங்கீர்த்தன ஓதியும் ஆராதன வழிபட்டும் அனுஸ்மரண தொடர்ந்து சிந்தித்தும் அபியோகேன அதில் ஆழ்ந்ததினால் அசூன்ய நிறைந்து சகல யாமேன எந்நேரமும் அதில் காவேன காலத்தினால் சமாவேசிதம் முற்றிலும் நிறுவப்பட்டு சமாஹிதம் நிலை நின்று காட்ஸ் என மொத்தம் மன இது போன்ற நிலையில் மனம் தத் அந்த மனம் து ஆனால் புன மீண்டும் மம நது அபுதஸ்ய ஒரு நிர்மூடன் ஆராத் வெகு தொலைவில் இருந்து மிருகசுதம் ஒரு மானின் குட்டி அணு பாதிப்பினால் பரிசுஸ்ரவா கீழே வீழ்ந்தேன். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. மானின் உடலிலிருந்து பரத மகாராஜா தனக்குள் புலம்பத் தொடங்கினார். என்ன தீவினை தன்னுணர்வு பாதையினின்றும் நான் தவறிவிட்டேன். ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெறுவதற்காக எனது மனைவி, மக்கள், குடும்பம் எல்லாவற்றையும் துறந்து காட்டிலுள்ள ஒரு தனிமையான புனித இடத்தில் தஞ்சம் புகுந்தேன். தன் அடக்கமும் தன்னுணர்வும் பெற்றவனானேன். மேலும் நான் முழுமுதற் கடவுளான வாசுதேவரை பற்றி கேட்டல், நினைத்தல், ஓதுதல், வழிபடுதல் போன்ற பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தேன். பக்தி தொண்டில் எனது மனம் நிலை பெற்றவரை
எனது முயற்சியில் நான் வெற்றியும் பெற்றேன். ஆயினும் எனது மூடத்தனத்தினால் எனது மனம் இச்சமயம் ஒரு மானின் மீது பற்று வைத்து விட்டது. நான் இப்போது ஒரு மானின் உடலை பெற்று எனது பக்தி பயிற்சிகளிலிருந்து வெகு தொலைவில் வீழ்ந்து விட்டேன். பொருளுரை: பரத மகாராஜா தான் செய்த பக்தி தொண்டின் வன்மையினால் அவரது முற்பிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் எவ்வாறு தான் ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற்றார் என்பதையும் அவரால் நினைவு கூற முடிந்தது. மூடத்தனத்தினால் ஒன்றுக்கும் உதவாத மானின் மீது பற்று வைத்து அதனால் வீழ்ச்சியுற்று ஒரு மானின் உடலை அவர் ஏற்க வேண்டியதாயிற்று. நாம் முற்றிலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறோம். அதனால் நாம் என்ன நினைத்தாலும் செய்யலாம் என்று கருதி தமது நிலையினை தவறாக பயன்படுத்தினோம் என்றால் பிறகு நாமும் பரத மகாராஜாவை போல் வருந்த நேரிடும் என்பதோடு நமது பக்தி தொண்டிற்கு ஊறு செய்யக்கூடிய நிந்தனைக்குரிய உடலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதிருக்கும். மனித உடலினால் மட்டுமே பக்தி தொண்டு செய்ய முடியும். ஆனால் இதனை நாம் புலன் நுகர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தி தானாக துறந்து விட்டோம் என்றால் நாம் கண்டிப்பாக தண்டிக்கப்பட்ட போதிலும் கூட அதன் மூலம் பகவான் வாசுதேவரின் திருவடி தாமரைகளை அடைய வேண்டும் என்னும் அவரது ஆர்வம் மேலும் அதிகரிக்கின்றது. பக்தி தொண்டு பற்றி இங்கே முற்றிலும் விளக்கப்பட்டிருக்கின்றது. தத் அனுஸ்வரண மனை சங்கீர்த்தனாரா தனானுஸ்மரணாபி யோகேன. கிருஷ்ண உணர்வு பெற்றிருப்பவர்கள் ஒரு கணமும் வீணாக செலவிடாது முழுமுதற் கடவுளை பற்றியும் அவரது பெருமைகளை பற்றியும் தொடர்ந்து ஓதுதல் மற்றும் கேட்டல் போன்றவற்றில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். அவர் தனது செயல்களினாலும் தனது பக்தர்களின் செயல்களினாலும் பகவான் கிருஷ்ணர் பக்தி தொண்டில் நாம் எத்தனை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கண்ணபிரான் நமக்கு நாம் விரும்பினால் நாம் அதனை எந்நேரமும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்களை பொறுத்தமட்டில் இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் எல்லாவற்றையும் தியாகம் செய்திருக்கின்றனர். இருப்பினும் அவர்களும் பரத மகாராஜாவின் வாழ்க்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரு மனித துளியை கூட பயனற்ற பேச்சு, உறங்குதல், அளவுக்கு மீறி உண்பது போன்றவற்றில் வீணாக்க கூடாது. உண்பது சரி செய்யப்படவில்லை, ஆனால் அளவுக்கு அதிகமாக உண்டால் அது தேவைக்கு அதிகமான உறக்கத்திற்கு வழிவகுக்கும். புலனுகர்ச்சி தூண்டப்பெறும். பிறகு நாம் இழிந்த உயிர்களின் உடலை பெற வேண்டியதாகிவிடும். இவ்வாறு நமது ஆன்மீக வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தப்பட்டுவிடும். இதற்கு சிறந்த வழி ஸ்ரீல ரூபகோஸ்வாமியின் அறிவுரையினை ஏற்றுக்கொள்வது என்பதே சிறந்த வழியாகும். அவ்யர்த்த காலத்துவம். நாம் நமது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் பக்தி தொண்டு தவிர வேறு எதிலும் பயன்படுத்தக்கூடாது என்பதில் கவனமாக இருத்தல் வேண்டும். இதுவே வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய விரும்பும் ஒருவனுக்குரிய பாதுகாப்பான நிலையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. मूगं करोति वाचालं वंगुं लंघयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे
பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஸோ நாம் எல்லாம் என்ன படிச்சுட்டு இருக்கோம்? பரத மகாராஜா வந்து அவருடைய அந்த உடல்ல இருந்தப்போ அவர் செய்த தவறு ஒன்றை வந்து எவ்வாறு எண்ணி வருந்துகிறார், மானின் உடலாக மாறி அப்பொழுது அவருக்கு முந்தைய ஜென்மத்தினுடைய நினைவுகள் வந்து திரும்ப வருது. ஸோ தான் தவ வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக வந்து காட்டிற்கு வந்த அந்த பயணத்தை வந்து நான் சரிவர முடிக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஆதங்கம் வந்து அவருக்கு அந்த உணர்வுகள்ல வந்து தெரிய வருது. ஏன்னா அவர் செய்த பக்தி தொண்டினுடைய மகிமையால அவர் ஆற்றிய பக்தி தொண்டு எல்லாமே அவருக்கு நினைவுக்கு வருகிறது. பிறகு மானின் மீது கொண்டிருந்த பற்றுதலால அவர் வந்து பக்தி தொண்டுக்கு 2ஆம் ஸ்தானத்தை கொடுத்து முதன்மை ஸ்தானத்தை வந்து ஆன்மீகத்திற்கு கொடுத்தார். ஸோ சரி கொடுத்தார் முதன்மையில. ஆனா பிற்காலத்துல அது என்னாச்சு? அதை வந்து அப்படியே உல்டாவா பண்ணிட்டார் இல்லையா? அதாவது ஆன்மீகத்துக்கு கொடுத்திருந்த அந்த முக்கியத்துவத்தை எல்லாம் குறைச்சி அவர் வந்து பௌதிகத்தின் தரப்புல வந்து, அதாவது பௌதிகம்னா அந்த மான் மீது இருந்த பற்றுதலை வந்து அதிகரித்து கொண்டார். மானும் என்னது? ஒரு பௌதீக உயிர் ஜீவன் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த ஜீவன் வந்து அதாவது மானுடலை ஏற்றுக்கொண்டு இந்த பௌதிக உடலை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஜீவன் தான். ஸோ அதனால அந்த மானினுடைய ரட்சணைக்காகவே அவர் வந்து அதிகபட்சமாக கவலை கொண்டார். உண்மையிலே இங்கே ஒரு கன்க்ளூஷன் என்ன வரணும்னா, நாம கவலை கொண்டாலும் கவலை கொள்ளவில்லை என்றாலும் இறைவன் சித்தம் என்னவோ அதுதான் நிகழும். இதை நாம மனசுல வந்து திடப்படுத்திக்கணும். ஸோ இந்த யதார்த்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் இன்னும் உடல் தளத்திலிருந்து செயலாற்றுகின்றோம் என்ற அந்த ஒரு நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால உடல் தளம் எப்பொழுதுமே நம்மளை வந்து மீண்டும் வந்து அதே நிலையில இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை மட்டும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே. ஆனா அதே வந்து பக்தி தொண்டுல மேன்மை வரும் பொழுது நம்ம ஒவ்வொரு படியா வந்து முன்னேற முடியும். ஓகே. ஒரு பாடல் நம்ம பிரபுபாதருடைய பாடலை பார்க்கலாம். ஓகே. ஸோ அவர் எப்படி வந்து தன்னுடைய பக்தியை வந்து அவர் அவ்வளோ இன்னல்ல இருந்தார் இல்லையா? ஸோ இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகும்பொழுது கப்பல் பிரயாணம் இல்லையா? ஒரு திங்கள் முழுவதும் பிரயாணம். அவருக்கு ஹார்ட் அட்டாக்ஸ். இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் வரும்பொழுது தான் இந்த பாடல் வந்து அவர் பாடினது. ஸோ ஜலதூதா இதுல வந்து இன்னைக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியாரை வந்து நாம் நினைவு கொண்டு இந்த ஏகாதசி உபவாசத்தை வந்து நாம் நல்லபடியா வந்து செயல்படுத்துறதுக்கு அவருடைய கருணையை யாசிக்கலாம். ஓகே. ஸோ நான் இந்த ஒரு பாடல் மட்டும் கொஞ்சம் பாடிடுறேன். ஸோ நீங்களும் பாடுற மாதிரி இருந்தா சொல்லுங்க. நான் ரெண்டு வரியா பாடுறேன் நான். ஓகே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா தவ புண்ணியா ஹவே பாய். कृष्णा तव पुण्य हवे बाय. कृष्ण तव पुण्य हवे बाय. कृष्ण तव पुण्य हवे बाय. हे पुण्या करिबे जाबे राधा रानी खुशी हवे ध्रुव हटी बोले तोमताय. पाड़ो. हे पुण्या करिबे जाबे राधा रानी खुशी हवे ध्रुव हटी बोले तोमताय. पाड़ूंगे எல்லாரும். बोली तो माता कृष्णा तब पुण्य हवे बाय. कृष्ण तब पुण्य हवे बाय. श्री सिद्धांत सरस्वती सची सुता प्रिय हति कृष्ण सेव्य जरा तुलनाय. पाड़ो. सरस्वती सची सुता प्रिय हति कृष्ण सेव्य जरा तुलनाय. महत गुरु जगते माते गुरु
கிருஷ்ண பக்தி தேய் தாய் தாய். பாடுங்க எல்லாரும். ஜெய் ஜெய் மகந்த குரு ஜகதே மாதே குரு கிருஷ்ண பக்தி தேய் कृष्णा तव पुण्यः बेबाय कृष्णा तव पुण्यः बेबाय तारा ओके तारायिच बलवान पश्ययते तान तान कोई जाते कौरंगेर नाम. पाடுங்க. तारायिच बलवान पश्ययते तान तान कोई जाते कौरंगेर नाम. पृथिवीते नागरादी या समुद्र नादा नादी शकले लोय कृष्ण नाम. पाடுங்க. पृथिवीते नागरादी या समुद्र नादा नादी शकले लोय कृष्ण नाम. ताहेले आनंद होय तबे होय दिग्विजय चैतन्य कृपा अतिशाय. ताहेले आनंद होय तबे होय दिग्विजय चैतन्य कृपा अतिशाय. माया दुष्ट जाता दुखी जगते सबाय सुखी वैष्णवेर इच्छा पूर्ण होय. माया दुष्ट जाता दुखी जगते सबाय सुखी वैष्णवेर इच्छा पूर्ण होय. ते कारचे जे कोरी बारे आज से जादी के खर्चा जे कोरी बारे आज से जादी दिलो मोरे जोग्य नाही आती दिनहीना. से कर्जा जे कोरी बारे आज से दिलो मोरे योग्य नाही आती दिनहीना. त्यासे तुम्हारा कृपा मागे त्याची अनुरूपा आजी तुम्ही साबर प्रवीणा. ताईसे तुम्हारा कृपा मागे त्याची अनुरूपा आजी तुम्ही साबर प्रवीणा. तुम्हारा से शक्ति पेले गुरु से वस्तु मिले जीवन सार्थक जड़ी होय. तुम्हारा से शक्ति पेले गुरु से वस्तु मिले जीवन सार्थक जड़ी होय. से सेवा पहले ताहेले सुखी हले तब संग भाग्य दे मिलोय. से सेवा पहले ताहेले सुखी मिले सुखी है तब संग भाग्य दे मिलोय. ஸோ அந்த ஒரு இது மட்டும் விட்டுறணும். 6th மட்டும் அது வந்து ஒரு ஸ்லோகம் ஆக்சுவலி. ஓகே. तुम्ही भरेची रासाती भुलिया माया लाती कायेची जन्म जन्मांतरे. तुम्ही भरेची रासाती भुलिया माया लाती कायाची जन्म जन्मांतरे. आजी पुणे येशु जोगा जाडी होय जोगा योगा ताबे पारी तुहे मिली बारे. आजी पुणे येशु जोगा जाडी होय जोगा योगा ताबे पारी तुहे मिली बारे.
तुम्हारे मिलाने बाय अबर से सुखा पाय गोचाराने गुरी दिन बोर पढ़ूंग तुम्हारे मिलाने बाय अबर से सुखा पाय गोचाराने गुरी दिन बोर बने छूटा छूटी बने काय लूटा फूटी सेदिने कबे हबे मोर बने छूटा बने छूटी छूटा बने छूटी काय बने काय लूटा பூடே सेदिन कबे हबे मोर आजी से सुबिदाने तुम्हारा स्मरण बेलो बोरा असद केलम ताई तुम्हारा स्मरण बेला बोरा अशीदासी केलम ताई आम्ही तुम्हारा नित्य दासा ताई कोरी येता आशा तुम्ही बिना अन्या गती नाय मी तुम्हारा तुम्हारा नित्य दासा ताई कोरी येता आशा तुम्ही बिना अन्य गती नाय எல்லாரும் பாடலாம் கிருஷ்ணதாசன் தவ புண்ணிய ஹபே பாய் பாருங்க எல்லாருமே கிருஷ்ணா கிருஷ்ணாதவ புண்ணிய ஹபே பாய் कृष्णा तव पुण्य हबे बाय कृष्णा तव पुण्य हबे बाय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे பாடுங்க எல்லாரும் ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 ஹரே. ஓகே ஒரு அருமையான பாடல். சோ இந்த பாடல் அதாவது தினம் பாடுவோம் மாதாஜி. அதாவது இந்த பாடல் வந்து நம்ம அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சு நம்ம பாடினோம்னா கண்டிப்பா கண்களில் நீர் கண்டிப்பாக வரும். ஓகே, சோ அந்த அளவுக்கு பக்தியினுடைய பாவத்தை வந்து ஷீலா பிரபுபாதர் அவர்கள் வந்து அந்த பாடல்ல தன்னுடைய கடினமான சூழ்நிலையில வந்து இறைவன் ஒருத்தரே வந்து தன்னை ரட்சிக்க முடியும் அப்படிங்கிற உறுதியான ஒரு குறிக்கோள் கொண்டு இந்த பிரார்த்தனைகளை செய்கிறார். ஆக்சுவலி நாமும் நம்முடைய கடினமான அதாவது சூழ்நிலைகளை எல்லாம் தகர்த்து எறிவதற்கு இப்படிப்பட்ட ஒரு பாடலை மனதில் கொண்டு நாம் பாடினோம் என்றால் நமக்கு பக்தியில எத்தனை தடை கற்கள் இருந்தாலும் அனைத்தையுமே வந்து விளக்கக்கூடிய கருணையை வந்து ஷீலா பிரபுபாதர் நமக்கு கண்டிப்பாக பொழிவார். ஓகே, அதோட நான் இப்ப இந்த ஸ்லோகத்துக்கு போறேன். நானு பொருள் வாசிக்கவா மாதாஜி? பொருள் வேணாம், இப்ப வேண்டாம். ஓகே, நாளைக்கு வாசிப்போம். நாளைக்கு வாசிப்போம். ஓகே, ததானீம் அபிபார்சவவர்த்தினம் ஆத்மஜம் இவானுஷோஷந்தம் அபிவீக்ஷமானோ மே இவா ஏவாபி நிவேஷித மனா வித்ருஷ்ய லோகம் இமம் சக மிருகேன கலேவரம் மிருதம் அனுநாமிருதம் ஜென்மானுஸ்மிருதேத் இதரவன் மிருக சரீரம் அவாவ. ஸோ இவ்வாறு நம்ம அவருடைய வாழ்க்கையை வந்து நம்ம வந்து எவ்வாறு எடுத்து சென்றார் என்பதை நாம வந்து வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து எப்படி இருக்கக்கூடாது என்பதையும் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்பதையுமே இரண்டிற்கும் அவரே உதாரணமாக இருந்தார். யாரு? பரத மகாராஜா இல்லையா? அவர் மரணம் அடையும் பொழுது தனது மகனைப் போலவே தன் அருகில் இருந்த தன் மரணத்திற்காக மான் அழுது புலம்புவதை அவர் கண்டார். உண்மையில் அவர் மரணம் மானின் உடலின் மீதே ஆழ்ந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வினை இழந்தவர்களை போன்று அவர் இந்த உலகம், மான் மற்றும் தனது பௌதிக உடல் எல்லாவற்றையும் துறந்து மானின் உடலை பெற்றார். சோ அப்போ அந்த மான் வந்திருக்கும் பொழுது இவர் தேடிண்டே போகும் பொழுது அவர் அந்த இடத்துல விழும் பொழுது அந்த இடத்துல
அந்த மான் வந்து நின்றதாக பார்க்கிறார் இவர் வந்து. மேலும் மரணத்தின் போது அவர் இறைவனை எண்ணவில்லை, இந்த மானை எண்ணினார் இல்லையா, இந்த உலகத்தை பற்றி எண்ணினார், மற்றும் இந்த பௌதீக உடல் எல்லாவற்றையும் பற்றி எண்ணினார். அதனால அவருக்கு பௌதீக உடலும் கிடைச்சது. இந்த உலகத்தை படைச்சது, உலகத்தை பற்றி எண்ணியதுனால இந்த உலகத்திற்கு மீண்டும் வந்தார். மேலும் மானை பற்றி எண்ணியதுனால மானின் உடலை வந்து ஏற்றார். ஓகே, அதிலும் கூட ஒரு நன்மை இருந்தது. எப்படின்னா, அவர் மனித உடலை துறந்து மானின் உடலை பெற்ற போதிலும் அவர் என்ன ஒரு வரம் கிடைச்சது அவருக்கு. அவர் தனது முற்பிறப்பில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் எதையுமே அவரால் மறக்கவில்லை. இது ஒரு மறக்காம இருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, பக்தி தொண்டுல யார் ஈடுபட்டாலுமே அது வந்து நினைவில், அதாவது அவர் எந்த எந்த நிலையில இருந்து பண்றார், கனிஷ்டவா, மத்தியமாவா, உத்தமாவா, ஜென்ரலா சாமானியமா கனிஷ்டத்துல வந்து நினைக்கிறது வந்து, கனிஷ்டத்துல பண்ண அந்த பக்தி தொண்டு அவர்களுக்கு வந்து பிற்காலத்துல வந்து ஒரு நல்ல பிறவியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் எங்கே அவர்கள் விட்டு சென்றார்களோ அந்த பக்தி தொண்டை அப்படியே எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா மத்தியமால ஓரளவுக்கு உணர்ந்து இருப்பாங்க இல்லையா. மத்தியம நிலையில வந்து உணர்தல் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனா அந்த உணர்வை அப்படியே வந்து எடுத்து செல்லக்கூடிய அந்த சக்தி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதனால மத்தியமா அந்த உத்தமா. ஆனா அவர் வந்து உத்தம நிலையில இருந்தது இல்லையா. யாரு, நம்ம பரத மகாராஜா வந்து உத்தம நிலையில, அவர் தூய பக்தர். ஆனால் இன்னும் ஒரு படிமேல், எங்குமே அவருடைய செய்த அந்த பக்தியினுடைய பாவங்கள் வந்து அவரை விட்டு எப்பொழுதுமே நீங்கவில்லை, அது ஸ்திரமாகிவிடும். இந்த 3 அதிகாரிகளை பற்றி நாம கண்டிப்பா படிக்கலாம். கோயில்ல மட்டும்தான் பகவான் இருக்கிறார் என்று எண்ணுவது வந்து கனிஷ்ட அதிகாரி. ஓகே, மத்தியம அதிகாரி என்ன பண்ணுவார், உணர்தலுக்கான பாதையில ஈடுபடுவார் இல்லையா. மேலும் இறைவனை பற்றிய புகழ் ஆரங்களை எடுத்துரைக்கிறதுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் இல்லையா. ஒரு டீச்சர் ஆகிறதுக்கு, ஒரு பிரீச்சர், போதகர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் மத்தியம அதிகாரிக்கு போகும்பொழுது. ஓகே, மேலும் அதுலயுமே வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து மற்றும் பக்குவம் அடையறதுக்கான மார்க்கங்கள் வந்து கிடைக்கப்பெறும். அதுல வந்து நாம பக்குவம் அடையும் பொழுதுதான் வந்து உத்தம அதிகாரி ஆகும். உத்தமத்துக்கும் மத்தியமத்துக்கும் என்ன வித்தியாசம், மத்தியம அதிகாரி எல்லா சாஸ்திரங்களையுமே வந்து அவர் வந்து வெல்ல முடியாது. ஓரளவுக்கு அவருக்கு உணர்தல் நல்ல விதத்துல இருக்கும், அவரால் நல்லபடியா எடுத்துரைக்கக்கூடிய அந்த சக்தி எல்லாமே இருக்கும். ஆனால் அனைத்து வேத சாஸ்திரங்களும் அவரால் வந்து புரிந்து கொள்ள முடியாது. ஆனா உத்தம அதிகாரி அப்படி கிடையாது. அவரால் எந்த சமயத்துல வேணாலும் அதை பிரித்து அதனுடைய அர்த்தத்தை வந்து சுலபமாக எடுத்துரைத்து அடுத்தவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து உத்தம அதிகாரிக்கும். ஓகே, அதனால இந்த ஸ்லோகம் 8.6 என்ன சொல்றது, பிரம்ம சமயத்துல இல்ல, பரதர் ஒரு மானின் உடலை பெற்றதற்கும் மற்றவர்கள் தாம் இறக்கும் பொழுது கொண்டிருந்த மனநிலைக்கேற்ப பிற உடல்களை பெறுவதற்கும் இடையே நிறைய வேறுபாடு உண்டு. அப்படின்னா என்ன, ஒரு வேறுபாடு, காமன் வேறுபாடு, இவர் பக்தர், பக்தர் அல்லாதவர், அதுதான். ஆனா இவருடைய ஆஸ்டரிட்டிஸ், அவர் செய்த தவ வாழ்க்கையினுடைய அளவு வந்து அவருக்கு எத்தனை மேன்மையான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றதோ நிர்ணயிக்கப்படுகிறது. ஒவ்வொருத்தருமே தான் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றினால் அவை அனைத்துமே அவர்களை வந்து இந்த பிறவில நமக்கு மோட்சம் கிடைக்கவில்லை என்றாலும், இறைவனை திருவடியில் சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும், பிற்காலத்தில் யோகத்தில் முழுமையடையாத அந்த நிலையில் இருக்கக்கூடிய அவங்க வந்து மீண்டும் பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். ஆனா அட்லீஸ்ட் அந்த பிறவில வந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த பக்தி தொண்டை புரிஞ்சு பகவான் திருவடிகளை அவங்க சேருவாங்க இல்லையா. எம் வாப்பி ஸ்மரன் பாவம் இல்லையா. யாரு எப்படியெல்லாம் வந்து வாப்பி அதாவது ஸ்மரணம், அதாவது நினைவில் கொள்கிறார்கள் இல்லையா. யஜதி அந்தே கலவரம், அதாவது அந்த உடலை விட்டு நீங்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல தம் தம் ஏவைது கவுந்தைய, அவ்வாறு பாவ பாவிதாக அந்த நிலையே வந்து அந்த பாவத்தையே வந்து அவன் அடைய பெறுவான். ஸோ இப்போ மானை பற்றி எண்ணியதால பாரத மகாராஜாவுக்கு வந்து மான் உடல் கிடைச்சது இல்லையா. அதனால எந்த அளவுக்கு பகவான் பக்தி கொண்டு நம்மளை சமர்ப்பிக்கிறோமோ அதற்கேற்றவாறு தான் நம்முடைய பிற்காலத்துல இருக்கக்கூடிய பிறவி என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. மரிக்கும் வேளையில் மனிதன் ஒருவன் எண்ணிலை, அதாவது பகவானை எண்ணி உடல் துறந்தானே என்று, அதாவது துறந்தான் என்றால் அந்நிலையிலே அவன் அடைவான் என்பது இறுதியில வந்து கடைசியில வந்து அந்த நிலையை அடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா என்ன கண்டிஷன், இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு இருக்கணும் என்று. இவ்வுடலை நான் துறந்த பின்னர் ஒருவன் தான் இறக்கும் பொழுது என்ன மணலில் இருந்தானோ
அதற்கேற்ற உடலை பெறுகின்றார். இறக்கும் பொழுது ஒருவன் தனது வாழ்க்கையில் தன்னை கவர்ந்த விஷயங்களை பற்றி அதிகம் நினைக்கின்றான். ஓகே, இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம். மரணிக்கும் பொழுது ஆத்மா வந்து தான் செய்த காரியங்களை எண்ணும் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இவ்விதிக்கேற்ப வந்து இவ்விதிக்கேற்ப பரத மன்னர் இறைவனை வழிபடுவதை மறந்து இப்பொழுது மானை பற்றிய நினைவு கொண்டிருந்தார். அதனாலதான் அவர் வந்து மானின் உடலை பெற வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். ஆயினும் அவர் பக்தி தொண்டில் உன்னத நிலையில் இருந்ததால் அவர் தனது முந்தைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை மறக்கவில்லை இல்லையா? அதாவது சொல்பம் அபியஷ்ய தர்மஷ்ய தியாயத்தோ தாயத்தோ என்ன பயாத்தது மறந்து போச்சா? மகதோபயாத். சோ அது மாதிரி நம்ம கொஞ்சமா பக்தி பண்ணியிருந்தா கூட நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ரட்சணம் உண்டு. ஓகே, அவர் செய்த பெரிய பக்தி அது எல்லாத்தையுமே நினைவில் கொள்ளக்கூடிய அந்த சக்தி வந்து பகவான் அவருக்கு, அது எல்லாமே இறைவனுடைய கருணை. ஓகே, இறைவனுடைய கருணை. அதனால் அவர் வந்து அதை வந்து மனதில் அப்படியே வந்து மறக்காம வச்சிருந்தார். இச்சிறப்பு வரம் அவரை மேலும் அழிவிற்கு ஆளாகும். ஏன்னா அது நினைவில் வச்சிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்லி நாம எந்த ஜென்மத்துல நமக்கெல்லாம் நினைவு இருக்கா? கண்டிப்பா இல்லை. we are not அதாவது ஒரு முமுட்சு மாதிரி கூட கிடையாது இல்லையா? நாமெல்லாம் தூய பக்தர்கள் கிடையாது. இன்னும் மத்தியமில் இருக்கிறோமா கனிஷ்டல இருக்கிறோமான்றது இறைவன் பொறுத்தருக்கு தான் தெரியும். ஸோ ஏன்னா மத்தியமில் இருக்கிறவங்க வந்து சில டைம்ல வந்து கனிஷ்டவாவும் பிஹேவ் பண்ணுவாங்க, கனிஷ்டவா இருக்கிறவங்க வந்து மத்தியமா மாதிரி கூட பிஹேவ் பண்ணுவாங்க. இது எல்லாமே உண்டு. அவரவர்களுடைய உணர்தல் கண்டிப்பாக வேறுபட்டிருக்கும் இல்லையா? இச்சிறப்பு வரம் அவரை மேலும் அழிவிற்கு ஆளாக்காமல் வந்து காத்தது. முந்தைய பக்தி தொண்டின் காரணமாக அவர் என்ன நினைச்சார்? அவர் வந்து தனது தொண்டினை முடிக்க வேண்டும். ஸோ இப்போ வந்து ஐயோ நாம் அப்படி பௌதீகத்துல போய் மாட்டின்றோமே அப்படின்ற உணர்வு வந்து இப்போ இந்த உடலை கொண்டு கூட நான் வந்து என்னுடைய இந்த பக்தி பாதையை வந்து முடிக்கிறதுக்கு வந்து நான் முயற்சி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மானாக இருக்கக்கூடிய அந்த பரத மகாராஜா வந்து உலக ஆசிரமத்தாண்டே ரிஷிமுனிகள் செய்யக்கூடிய யக்னங்கள் கிட்டேயே வந்து சுத்தின்னு இருந்தார் அப்படின்றதுமே சொல்லப்படுகிறது. ஓகே, தனது பக்தி தொண்டினை முடிக்க வேண்டும் என்று கருதினார். ஆகையினால் இஸ்லோகத்தில் மிருதம் அப்படின்னா அவரை இறந்த போதிலும், அணு என்றால் ஃபாலோ பண்றது. ஓகே, எந்த இடத்துல எல்லாம் அணுசீலனம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் அணு என்றால் டு ஃபாலோ, அதாவது அதை பின்பற்றுதல் என்ற அர்த்தம். ஓகே, அதன் பிறகு நம்ருத ஜன்மா அணு ஸ்மிருதீர் என்றது வந்து நினைவு கொள்றது இல்லையா? சோ அனுஸ்மிருதீர் அதன் ஞாபகம் கொண்டு பிறப்பறை போல தன் முற்பிறவில் நடந்தவற்றை மறக்கவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரம்ம சமீதத்துல வந்து என்ன இருக்கு? கர்மாணி நிர்தகி கிந்துஷா பக்தி பாஜாம். அதாவது இது பிரம்ம சமீதை, அது வந்து 5.54, அது 54.54 இல்ல 5.54. ஓகே, இறைவனின் கருணையினால் ஒரு பக்தன், அதுக்குமே இறைவன் மெர்சி, பகவானுடைய கருணை இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. எவ்ரி மொமெண்ட் ஓகே, நம்ம ஒவ்வொரு கணமுமே அவருடைய கருணைக்காக காத்துட்டு இருக்கணும். சோ ஒரு பக்தன் ஒருபொழுதும் வெல்லப்படுவதில்லை என்று இங்கே வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. பக்தி தொண்டினை வேண்டுமென்றே அவன் புறக்கணிப்பதினால் ஒரு குறுகிய காலத்திற்கு அவன் தண்டிக்கப்படுகிறான். ஸோ அதாவது நம்ம ஃபோக்கஸ்டா இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து வரும் என்பது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம் என்ன தவறு செய்யறோன்றத வந்து ஃபர்ஸ்ட் அலசி ஆராயணும். ஸோ அந்த தண்டனையிலிருந்து நாம வெளியேறணும்னா இறைவனுடைய கருணை கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா நாம இந்த தண்டனையிலேருந்து வெளியில போக முடியாது. அதனால பக்தியை வந்து நாம பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒரு விட்டேத்தியா ஈடுபடுறது, ஈடுபாடின்றி ஈடுபடுறது இல்லையா? மனசை வந்து எங்கேயோ மனசை வச்சுட்டு ஈவன் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா கூட அதுல வந்து ஃபுல்லா நம்ம வந்து ஈடுபடணும், மனசை வச்சு பண்ணணும். அப்பதான் அந்த பக்தி தொண்டு பூர்ணத்துவம் பெறும். இல்லைன்னா இட் இஸ் நாட் பார்ஷியல் தான். அதையே நம்ம நிறைய காலம் பண்ணிட்டு இருந்தோம்னா புத்தியே வரலன்னா வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து பகவான் வந்து நமக்கு கொடுப்பார். ஓகே, சோதனை கொடுப்பார். அந்த சோதனையை வந்து நாம கண்டிப்பா வெற்றி கொண்டு அதன் மீது லயித்து நாம செயல்படணும். ஓகே, ஆனால் மீண்டும் அவன் பக்தி தொண்டினை புதுப்பித்து கொண்டு வீடு பேரை பெற்று முதற் கடவுளை அடைகின்றான். அந்த வாய்ப்பே வந்து பகவான் கொடுக்கறது இன்னும் ஃபோக்கஸ்டா இல்லையா? இப்போ காலையில 3 மணிக்கு ஜபம் யாருக்கு உதவி இருக்கோ தெரியல, எனக்கு மட்டும் அது உதவியா இருக்கு. ஏன்னா என்னால வந்து கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறதுனால முடிக்கவே முடியறது இல்லை. 10 ரவுண்டு தான் மேக்சிமம் காலையில முடிக்க முடியும், அதுக்கு மேல முடிக்கவே முடியாது. ஸோ அதனால வந்து இவன் தான் 3:30 மணிக்கு எழுவேன் நான்.
ஆனால் இப்போ இவங்க எல்லாருமே 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுனால, ஸோ ஈவன் எனக்கு கூட வந்து எழுந்து குளிச்சுட்டு வரதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுது. அதனால வந்து நான் இன்னைக்கு 3:20க்கு தான் அப்படிதான் ஜாயின் ஆனேன். ஸோ இப்போ 16 மாலை முடிஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கு. இனிமே என்ன ஜபம் பண்ணாலும் பகவானுக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த மனசு வந்து லேசா இருக்கு. எந்த சூழ்நிலை வந்தாலுமே அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் வந்து கிடைக்கும். ஏன்னா பக்தி தொண்டு நம்மளை வந்து அந்த பக்குவத்தை கொண்டு வரும். ஸோ உங்க எல்லாருக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். ஸோ லெட் அஸ் டூ திஸ். யாருக்கெல்லாம் முடியறது, இதுக்கு யாருக்கும் ஃபோர்ஸ் கிடையாது. அதனால வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தொந்தரவு பண்ணக்கூடாது நீங்க. ஸோ இஃப் யூ ஆர் ஏபிள் டு கெட் அப் அண்ட் டூ, நீங்க வந்து சைலண்டா வந்து இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டு ஜபத்தை வந்து நீங்க பண்ணுங்க. ஓகே, நீங்க எப்படி ஜபம் பண்ணுவீங்களோ காலையில அதே மாதிரி வந்து பண்ணுங்க. ஓகே, குளிக்காம பண்றவங்க பண்ணுவாங்க, அதை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகே, குளிச்சுட்டே பண்ணக்கூடியவங்க குளிச்சுட்டே வந்து பண்ணுங்க, உங்களுடைய விருப்பம். ஓகே, ஸோ இதுல எந்த கன்ஸ்ட்ரெயினும் கிடையாது. ஆனா அந்த 16 மால் 6 மணிக்குள்ள முடிச்சிட்டோம்னா அது மாதிரி வந்து எந்த தொண்டுமே கிடையாது. ஸோ அதுவும் பக்தர்களோட பண்ணும்போது இன்னும் ஃபோக்கஸ்டா வரும். ஸோ இன்னும் ஈஸியா உங்களுடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து சுலபமா அடையும். அதனால எவ்ரி ஒன் ஹேவ் த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ரவுண்டு பண்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பண்ணவங்க நாளைக்கு விட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து யாரும் இல்லைன்னா நாமளே திருப்பி பண்ண வேண்டியதுதான். ஓகே, ஸோ இட் வாஸ் வண்டர்ஃபுல். நீங்க எல்லாரும் கூட ஒரு பெரிய காங்கிரிகேஷன், இப்போ 10 பேர் இருக்கிறது நாளைக்கு 100 பேர், அதுக்கப்புறம் 1000 பேர் அப்படி ஆகணும். அப்ப அந்த ஜபம் இவ்வளோ 1000 டிவோட்டிஸ் இருந்தாங்கன்னா தமிழ்ல எப்படி இருக்கும்? ஒரு காலத்துல இருந்ததுதான். ஆனா ஏன் இந்த கொரோனா போன பிறகு எல்லாருமே அவங்களுடைய வேலையில போய் முழுகி போயிட்டாங்க. அதனால வந்து they are not able to join இல்லையா? எல்லாருமே வந்து 36 பேர் தான் இருக்காங்க மாதாஜி. 36 அல்லது 35 தான் ஆமா, அதுக்கு மேல வந்து சிரமம். நிறைய பேர் இருக்காங்க, ஆனா அந்தந்த பர்டிகுலர் கிளாஸஸ்ல போறாங்களே ஒழிய இந்த இதுக்கு வரதில்லை. இப்போ மத்தியானம் 3 மணிக்கு லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா 28ல இருந்து 30 பேர் இருக்காங்க இல்லையா? அந்த 30 பேருமே வந்து they can do ஜபம் வந்து இல்லையா? ஸோ ஆனா அவங்க இதுல எத்தனை பேர் வராங்கன்னு எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ மேபி 5-6 பேர் இருக்கலாம், எல்லாருமே வர்றது கிடையாது. ஸோ அவங்க 16 மாலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டா பிற்காலத்துல அவங்க 16 மாலைக்கு தயாராயிடுவாங்க. அவங்க எத்தனை மாலை வேணாலும் பண்ணட்டும், ஆனா அவங்க வந்து கண்டிப்பா வரணும். ஜபம், அதுவும் அட்டென்டிவா பண்ணக்கூடிய ஜபம் அவங்கள வந்து ரொம்பவுமே பியூரிஃபை பண்ணும், பக்தி தொண்டு பண்றதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஸோ போத் ஜபா அண்ட் சர்வீஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ அதனால யாரெல்லாம் முயற்சி பண்ண முடியுமோ கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. தத்ரா பிஹவ ஆத்மனோ மிருகத்வ காரணம் பகவத் ஆராதன சமிஹானுபாவேனு அனுஸ்மிருத்ய பருஷம் அனுதபத்யமான ஆக. மானின் உடலில் இருந்த போதிலும் பரத மன்னர் தனது முந்தைய வாழ்வில் வலிமை மிக்க பக்தியினால், அந்த வலிமை மிக்க பக்தி அப்படின்னா அவர் அட்டென்டிவா பண்ணியிருப்பார். அவர் செய்த பக்தி வந்து, அதாவது மான் வராதுக்கு முன்னாடி அவருடைய பக்தி வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்துச்சு. இப்பிறப்பில் தான் பெற்றிருக்கும் உடலை பற்றி அறிந்து கொள்ள முடிஞ்சது. நமக்கு ஏன் இந்த மான் உடல் வந்தது அப்படின்னு அவர் வந்து உணர ஆரம்பிச்சார். தனது முற்பிறப்பு மற்றும் இப்பிறப்பு போன்றவற்றை கருத்தில் கொண்டு தனது செயல்களுக்காக அவர் மிகவும் மனம் வருந்தி பின்வருமாறு கூறுகிறார். ஸோ இந்த ரியலைசேஷனுக்காக அவர் இன்னொரு மான் பிறவி எடுத்தார். பகவானும் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து கொடுக்கிறார் இல்லையா? அஹோ கஷ்டம் பிருஷ்டோஹம் ஆத்மவதாம் அனுபதாத் யத் விமுக்த சமஸ்த சங்கஷ்ய விவிகத புண்ணியாரண்ய சரணஸ்யாத்மவத யாத்மவத ஆத்மனி சர்வேஷாம் ஆத்மானம் பகவதி வாசுதேவ தத் அனுஸ்வரண மனன சங்கீர்த்தனா ஆராதனானு ஸ்வரணாபி யோகேனானஸ் அன்ய சகல யாமேன காலேன சமாஹிதம் கார்த்தசன்யேன மனஸ்தத்து புனர் மமா புதஸ்யாரான் மிருகசதும் அனு பரிசுஷ்ராவ. அதாவது மானின் உடலிலிருந்து பரத மகாராஜா தனக்குள் புலம்பத் தொடங்கினார். இது மாதிரி ஒரு புலம்பல் எப்போ வரும் சொல்லுங்க? தாயின் கருவுல இருக்கக்கூடிய குழந்தை 7வது திங்கள் உணர்வு பெறும் பொழுதும், அதற்கு ஏதாவது முற்பிறவிகள்ல புண்ணியம் செய்திருந்தால் அந்த கண்டிஷன் அப்ளை இருக்கு. ஓகே, எல்லாருக்குமே இல்லை, பற்பல பிறவிகளுடைய
நினைவுகள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து தோன்றுமா. அந்தந்த பிறவிகள்ல தான் செய்த தவறுகளை எல்லாம் எண்ணி அது வருந்துமாம். மேலும் மீண்டும் அதே மாதிரி இந்த சூழல்ல வந்து மாட்டிக்கிறதுக்கு தனக்கு விருப்பமின்மை என்பது ஏற்படும். அதனால பகவானுடைய திருவடிகளை வந்து எண்ணி பிரார்த்திக்குமாம். என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்காதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்குமாம் இல்லையா. பர்த் அகெயின் டெத் அகெயின் அந்த வீடியோல அதுதானே நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி பரத மகாராஜா இப்ப என்ன ஆச்சு, மான் உடலை ஏற்றி வந்தாச்சு, வந்த பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. மரணத்தின் பிறகுதான் இந்த உடலை விட்டு போனாதான் நம்ம அவர் வந்து பக்தி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இப்போ உணர்ந்து விட்டார் அவர் இல்லையா, புலம்புறார். என்ன தீவினை தன்னுணர்வு பாதையில் நின்று நான் தவறிவிட்டேன் இல்லையா, என்ன தப்பு பண்ணேன் பத்தியா நானு. ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெறுவதற்காக எனது மனைவி, மக்கள், குடும்பம் எல்லா நாட்டையே துறந்து வந்தார். காட்டில் உள்ள ஒரு தனிமையான புனித இடத்தில் தஞ்சம் புகுந்தேன். தன்னடக்கமும் தன்னுணர்வும் பெற்றவனானேன் இல்லையா. கண்டிப்பா இதெல்லாம் உண்டு. அதாவது அவருக்கு இருந்தது, இந்த குணங்கள் அனைத்துமே இருந்தது. தான் யார் என்பதை உணர்ந்தவர். அதுக்கப்புறம் வந்து அடக்கத்தோடு இருக்கக்கூடிய, சப்மிசிவா இருக்கக்கூடியவர். மேலும் தான் முழுமுதற் கடவுளான வாசுதேவரை பற்றி, அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாமே நான் செய்துட்டு இருந்தேன் இல்லையா. பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தேன். பக்தி தொண்டில் எனது மனம் நிலை பெற்ற வரை எனது முயற்சியில் நான் வெற்றி பெற்றேன். அப்படின்னா பக்தி பாதையில அவர் வந்து வெற்றி கொண்டார். ஆயினும் எனது மூடத்தனத்தினால், அண்டர்லைன் பண்ணிக்கணும் நம்ம இந்த வேர்டு, ஓகே, முட்டாள்தனத்தினால் என்ன பண்ண, எனது மனம் இச்சமயம், எஸ் பத்மா மாதாஜி ரொம்ப அழகா கமெண்ட் பண்ணாங்க நேத்தம். ஐயோ இந்த அளவுக்கா இருப்பாங்க இல்லையா. ஓரளவுக்கு தான் கருணை என்பது இருக்கும் இல்லையா. அட் த காஸ்ட் ஆஃப் நம்ம முதன்மையா வந்து பக்தி பண்றதை விட்டுட்டு அந்த மானுக்காக இப்படியா வந்து புலம்புவாங்க இல்லையா. கண்டிப்பா புலம்ப மாட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு அவரை வந்து அந்த அட்டாச்மெண்ட் எடுத்துட்டு போயிடுச்சு. யாருக்கு வேணாலும் இந்த நிலைமை வரும். அதனால நம்ம வந்து அதை நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. நாம இன்னைக்கு இப்படி சொல்லக்கூடிய நாம கூட அந்த மாதிரி சூழ்நிலையில நாம கூட பண்ணியிருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுதான் முட்டாள்தனம் என்பது. எப்போயாவது நம்ம வந்து இந்த அஜ்ஞானத்துல போய் நம்ம தவறி விழுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இச்சமயம் ஒரு மானின் மீது பற்று வைத்து விட்டு நான் இப்பொழுது ஒரு மானின் உடலை பெற்று என் பக்தி பயிற்சியிலிருந்து வெகு தொலைவில் விழுந்து விட்டேன். அதுதான் ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது ஒரு உத்தமமான பக்தர் வந்து எப்படி நினைப்பார், பை அவருடைய சுய இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் வெரி பியோர் சோல் இல்லையா. ஆனா ஒரு க்ஷணத்தினுடைய ஈடுபாடு அவருக்கு என்ன ஆயிற்று, அவருடைய ஆன்மீக பாதையே வந்து பிளாக் பண்ணிடுச்சு இல்லையா. பௌதீகத்திலேயே அவரை வந்து கொண்டு வந்து விட்டுடுச்சு. ஆனா அந்த உண்மையான அந்த பக்தி என்பது அவர்கிட்ட இருக்கு. ஆனா அதுல இருந்து அவர் என்ன பண்ணார், இன்னட்டென்டிவா ஆயிட்டார். நம்ம லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த அபராதங்கள் இல்லையா, இன்னட்டென்டிவ் சாண்டிங், அது போல இன்னட்டென்டிவா அவருடைய பக்தியை வந்து செலுத்தினார். அதனால என்னாச்சு, அவர் வந்து கீழே தவறி விழுந்தார். சோ பரத மகாராஜா தான் செய்த பக்தி தொண்டின் தொண்டின் வலிமையினால், அது வன்மையினா தப்பு இல்லையா, அந்த வார்த்தை மீனிங் தப்பாயிடும். வலிமையினால், அதாவது வித் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, அவரது முற்பிறப்பு நிகழ்ச்சிகள் ஐ திங்க் ஸ்பெல்லிங் மற்றும் எவ்வாறு தான் ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற்றார் என்பதையும் அவரால் நினைவு கூற முடிந்தது. ஸ்மரணம் வந்தது அவருக்கு. சோ மூடத்தனத்தினால் ஒன்றுக்கும் உதவாத மானின் மீது பற்று வைத்து அதனால் வீழ்ச்சி உற்ற ஒரு மானின் உடலை அவர் ஏற்க வேண்டியதாயிற்று. நாம் முற்றிலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறோம். அதனால் நாம் என்ன நினைத்தாலும் செய்யலாம் என்று கருதி நமது நிலையினை தவறாக பயன்படுத்தினோம் என்றால் பிறகு நாமும் பரத மகாராஜாவை போல வருந்த நேரிடும் என்பதோட நமது பக்தி தொண்டிற்கு ஊறு செய்யக்கூடிய நிந்தனைக்குரிய உடலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். மான் உடல்ல அவர் எப்படி இப்போ பக்தி பண்ண முடியும் இல்லையா. மானின் உடல்ல வந்து பக்தி கொள்ள முடியாது. அதே மாதிரி ஐ திங்க் பிரேம மாதாஜி வந்து அங்க ஒரு மயில் அப்படிதான் காத்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரிதான் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து எதன் மீது பற்று வைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறிவிடுவோம். அதனால எதன் மீதும் எந்த ஒரு உருவத்தின் மீது நம்ம பற்று வைக்க வேண்டாம் இல்லையா. என்னுடைய மகன் மீது மட்டும் நான் பற்றுதல் வச்சா அடுத்த ஜென்மம் எனக்கு கண்டிப்பா நான் ஆம்பளையே தான் பிறக்கணும். ஸோ அதை தவிர்க்கவே முடியாது. ஸோ அது மாதிரி நம்ம எந்த ஒரு எதன் மீது நம்ம பற்று வைக்கிறோமோ அதுவாகவே நாம வருவோம். அதனால நம்ம எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டணும், எல்லோருக்கும் நன்மை நடக்கணும், பக்தியில அவங்க தொண்டு புரியட்டும்ன்ற பிரார்த்தனைகள் வைக்கலாம். நம்முடைய பக்தியை நாம செய்துன்னு போகணும். இதுதான் சிம்பிள் லைஃப். இது இப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணும். ஆனால் இதனை நாம் புலனுகர்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்தி தானாக துறந்து விட்டோம் என்றால், அதாவது ஒரு சக்தி வாய்ந்த புலன் இல்லையா,
சோ அவர் கண்ணால பார்த்து கருணை கொண்டு அதை எடுத்துட்டு வந்து வளர்த்து விழுந்தாச்சு இல்லையா? நாம் மற்றும் தானாக துறந்து விட்டோம் என்றால் நாம் கண்டிப்பாக தண்டிக்கப்பட்ட போதிலும் கூட அதன் மூலம் பகவான் வாசுதேவரின் திருவடி தாமரையில் அடைய வேண்டும் என்ற அவரது ஆர்வம் மேலும் அதிகரிக்கிறது. இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கும் பொழுது, நாரத மகரிஷி 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது பகவான் வந்து காட்சி கொடுத்தார் இல்லையா? ஒரே தடவை ஒரு க்ஷணம் தான் காட்சி கொடுத்தார். ஆனா அது மறைந்த உடனே அவருக்கு வந்து எங்கே எங்கே அங்கே என்ற அந்த தர்ஷனத்தை இன்னும் வேணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அந்த தியான பயிற்சியில அவ்வளவு ஃபோக்கஸ் பண்றாரு, அவரால் முடியல. அப்புறமா பகவான் சொல்றார், இந்த இந்த ஒரு உடல்ல உனக்கு இவ்வளவுதான் இல்லையா? இந்த ஜென்மத்துல உனக்கு இவ்வளவுதான் உனக்கு தரிசனம். சோ மீண்டும் வந்து உனக்கு இந்த தரிசனம் கிடையாது, உனக்கு நீ பக்தியை வந்து தொடர்ந்து செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு இல்லையா? சோ அப்போ அவர் வந்து என்ன ஆகுறாரு, ஆக்சுவலி அந்த பக்தி தொண்டை வந்து பிடிச்சிக்கிறாரு. அவர் வந்து பகவான் தரிசனத்தை பெறணும்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஹேங்கரிங் கொடுப்பார். அதாவது பகவான் வந்து ஏக்கங்களை வந்து அதிகரிப்பார். எப்ப நாம பகவானுடைய தரிசனம் பெறுவோம், எப்ப நாம பகவானுடைய தரிசனம் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஏக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப அந்த ஏக்கத்தை மானின் ரூபத்தில் இருக்கக்கூடிய பரத மகாராஜாவுக்குமே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. தத் அனுஸ்மரண மனை சங்கீர்த்தனாரா தனானுஸ்மரணா ஸ்மரணாதியோ கேன. அதாவது இந்த மான் உடல்ல இருந்து அவரால் வந்து பக்தி தொண்டு கண்டிப்பாக பண்ண முடியாது. கிருஷ்ண உணர்வு பெற்றிருப்பவர்கள் ஒரு கணமும் வீணாக செலவிடாது முழுமுதற் கடவுளை பற்றியும் அவரது பெருமைகளை பற்றியும் தொடர்ந்து ஓதுதல், கேட்டல் மற்றும் வந்து போன்றவற்றில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். அந்த எச்சரிக்கை தான் நம்ம டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும், கவனத்தோட செய்யணும். ஓகே, அவர் தனது செயல்களினாலும் தனது பக்தர்களின் செயல்களினாலும் பகவான் கிருஷ்ணர் பக்தி தொண்டில் நாம் எத்தனை எச்சிடம் இருக்க வேண்டும் என்று கண்ணபிரான் நமக்கு போதிக்கிறார். இப்ப பரத மகாராஜாவுடைய அந்த கவனமற்ற தன்மையினால் அவர் எப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம வந்து என்னைக்குமே போயிடக்கூடாதுன்னு இந்த இடத்துல நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. நமது மனம் அலைப்பாயாது நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் கண்டிஷன் அப்ளை, நாம் அதனை எந்நேரமும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். ஆரம்பத்தில் நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதுக்கப்புறம் போக போக அந்த சேவையில ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அந்த சேவையில மனம் லயித்து விடுமே ஒழிய மற்றபடி வேற எந்த விஷயத்திலுமே நமக்கு மனசு லயிக்காது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்களை பொறுத்த மட்டில் இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் எல்லாவற்றையுமே தியாகம் செய்திருக்கிறார் இல்லையா? நிறைய பேர், நம்மெல்லாம் பெருசா தியாகம் செய்யல, நிறைய பேர் வந்து தியாகம் செய்துதான் போறாங்க. இப்ப நம்ம செல்வம் பிரபு கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஃபேமிலியே வந்து விட்டுட்டு அவர் வந்து அவங்க வீட்டுல பர்மிஷனோட அவர் என்ன பண்றாரு, இப்போ பகவானுக்கு தொண்டு புரிய போறார் இல்லையா? இப்போ மீண்டும் வந்து இப்போ ராமேஸ்வரத்துல இருந்து வந்து சென்னைக்கு வந்திருக்கார். மீண்டும் வந்து அவர் வந்து பெங்களூருக்கு போக போறார். அங்கே இருந்து இப்படியே 1 வீக் இருந்து அவர் யாத்திரைக்கு வரலாம். ஆனா அவர் வந்து யாத்திரைக்கு நான் அங்க போயிட்டு தான் வருவேன் மாதாஜி, ஏன்னா அங்க டிடி சேவை பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு டிடி விட்டுட்டு வந்தது எனக்கு மன வருத்தமா இருக்கு அப்படின்னார். அப்படின்னா அவருக்கு வந்து அந்த டிடிஸோட இருக்கக்கூடிய அசோசியேஷனை விடுறதுக்கு மனசே இல்லை அவருக்கு. ஸோ தட் இஸ் ஹவு ஆக்சுவலி அந்த பாண்டிங் வந்து நாம ஏற்படுத்தணும்னா பகவானும் அதை நமக்கு கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி வந்துருச்சு மாதாஜி. ஆமா, அந்த ஒரு வாட்டி ஹையர் டேஸ்ட்டுக்கு வந்தோம்னா மீண்டும் லோயர் டேஸ்ட்டுக்கு எல்லாம் நம்ம போகவே மாட்டோம். அந்த ஹையர் டேஸ்ட்டை தான் நம்ம வளர்த்துக்கணும். அதுக்காக எல்லாருமே செல்வம் பிரபுஜி மாதிரி இப்போ இருக்க முடியாது. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய அந்த அவகாசத்துல என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை நம்ம செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான தலையெழுத்து இல்லையா? அந்த தலையெழுத்துக்கு ஏற்றவாறு நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நாம அதிகபட்சமா எவ்வளவு பக்தி தொண்டு பண்ண முடியுமோ அவ்வளவே நம்ம பண்ணலாம். ஓகே, இருப்பினும் அவர்களுக்கு பரத மகாராஜாவின் வாழ்க்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரு மணி துளியை கூட பயனற்ற பேச்சு அப்படின்னா இந்த பிரஜல்பா பண்ணாம இருக்கிறது, தூங்காம இருக்கிறது, அளவுக்கு அதிகமையா உண்பது, இதெல்லாம் வீணாக்க கூடாது. நிறைய சாப்பிட்டோம்னா நிறைய தூக்கம் எழ முடியாது. எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும். ஓகே, அந்த ஜீர்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்க அளவுக்கு தான் சாப்பிடணும். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஓகே, உண்பது தடை செய்யப்படவில்லை, ஆனால் அளவுக்கு அதிகமாக உண்பது எஸ்பெஷலி பக்தர்களுக்கு தான் நிறைய கண்ட்ரோல். ஏன்னா பிரசாதம் எல்லாம் டேஸ்டா தான் இருக்கும் இல்லையா? டேஸ்டா இருக்கக்கூடிய ஃபுட் என்ன பண்ணுவோம், இன்னும் 2 வாய் எக்ஸ்ட்ரா தள்ளிக்கலாம் இல்லையா அப்படின்னு வரும். ஸோ உண்டால் அது தேவைக்கு அதிகமாக உறக்கத்திற்கு வழிவகுக்கும், புலனுகர்ச்சியை தூண்ட பெறும். அப்படின்னா நாக்கு டேஸ்ட், நாக்கு அடக்கலன்னா மிச்சம் எந்த புலனையுமே நம்மளால அடக்க முடியாது. பிறகு நாம் இழிந்த உயிர்களின் உடலை பெற வேண்டியிருக்கும்.
அதனால இவ்வாறு நாம் ஆன்மீக வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தப்பட்டு விடும். அங்கே வந்து நின்று அதுக்கு மேல ப்ரோக்ரஸே இருக்காது. இதற்கு சிறந்த வழி சில ரூப கோஸ்வாமியின் அறிவுரையை ஏற்றுக்கொள்வது என்பதே சிறந்த வழியாகும். அவ்வியர்த்த காலத்துவம், அதாவது நாம் நமது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் பக்தி தொண்டு தவிர வேறு எதிலும் பயன்படுத்தக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். இது இளம் பிராயத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் பிராக்டிஸ் பண்றதுக்கு. ஆனா முதுமை அடையிற இருக்கக்கூடியவங்க வந்து உடல் உபாதைகளை தவிர்த்து வேற எந்த கஷ்டமும் இருக்காது இல்லையா? அதை வந்து அவங்க 100% ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ நம்ம இந்த சிறு வயதுல வேற பொறுப்புகளையும் இதையும் வந்து பேலன்ஸ் பண்ணி போகணும். அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்து நாம ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு நம்ம இன்னும் முழுசுமாக நம்ம வந்து பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக்கலாம். இதுவே வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய விரும்பும் ஒருவனுக்குரிய பாதுகாப்பான நிலை அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பாதை என்றதை வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கு நாம் இதோட முடிக்கலாம். ஐ திங்க் அடுத்த 30வது ஸ்லோகம் படிச்சோமா? இல்ல மாதாஜி. படிக்கல, நாளைக்கு தான் 30. ஓகே ஃபைன். வாஞ்சகல்பதாரூபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. அதுக்கு நல்ல டேஸ்டா தான் இருக்கும் மாதாஜி. ஆனா ஃபாலோ பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருக்குன்னு இப்போ உடல் உபாதை மட்டும்தான் கரெக்ட். இப்ப எனக்கு உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, என்னோட உடல் உபாதைக்கு ஒரு சொல்யூஷன் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். நேத்து ராதிகா மாதாஜி கிட்ட பேசும்பொழுது அந்த சொல்யூஷன் எனக்கு ஓரளவுக்கு கிடைச்சது. அதை தான் இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ஸோ ஆறாமா எனக்கு நீ கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து பகவான் வந்து அருள் புரிந்தார். குரு பரம்பரா வந்து கருணை கொடுத்து, அவ்வளவுதான். உடல் உபாதை மட்டும் இல்ல.